M3 E46க்கு ஆயில் மாற்ற போகிறோம். டோக் ரெஞ்ச், ஆயில் ஃபில்டர், கேஸ்கெட், ஃபேக்ட்ரியிலேருந்து வர வாஷர் இவரை மட்டும் லூஸ் ஆக போகிறோம். வாஷர் இங்கே இருக்கிறார். இங்கே பேர் வந்து க்ரஷர் வாஷர்ன்னு சொல்கிறது. ஒருக்கா தான் யூஸ் பண்ணலாம். அங்கே மாஸ்டர் டெக்னீஷியன் மொட்டை டூல்னு சொல்லிவிட்டு கோவம் வந்து தீட்டுறாரு. அடுத்தது நட்டை கட்டி சாப்பிட்றாரு. மேலே பிடிச்சிருந்தா கீழே கொண்டு வரல. இங்கே நான் தப்பி தள்ளினா முதல்ல லூஸ் ஆகும் நட்டை. அங்கே ஃபோர்ஸை ஊற்றுறாரு. ஏதாவது மெட்டல் துண்டுகள் இருந்துச்சுன்னா ஒரு ரொட் பேரிங் தேயுது, அது தேய்ஞ்சிச்சுன்னா இன்ஜினே போகிறது பின் தான். அதில் பார்க்குறோன்னு ஒன்றும் இல்லை. புது ஃபில்டரை போட போகிறோம். கையால் தான் பூட்டணும். அது இந்த டோக் ஸ்பெசிஃபிகேஷன் வந்து 24 நியூட்டிமீட்டர்ஸ். அதுக்கு ஒரு டோக் ரெஞ்ச் ஒன்று எடுத்து இதில் செட் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே திருப்பி செட் பண்ணலாம். ஓவராலாம் டைட் பண்ண தேவையில்லை. 5.8லேருந்து 6 லிட்டர் போடணும். இக்னிஷன் 1 போடுங்க. இது டெஸ்ட் வேறு அமர்த்தி பிடிச்சிக்கொண்டே இருங்க. நான் ரீசெட் ஆகிட்டு சர்வீஸ் பண்ணிட்டாமா நாங்கள் ஒவ்வொரு 6000 மைலும் ரீசெட் பண்ணுறோம் நாங்கள்.